அவங்க உடனே கேட்பாங்க, டாக்டர் கோல்டு அதிகமாயிடும், இவன் ஆரஞ்சு ஜூஸ் மட்டும்தான் குடிப்பான், வேற எதுவுமே குடிக்க மாட்டான், பச்சை தண்ணி குடிப்பான் இல்ல ஆரஞ்சு ஜூஸ் தான் குடிப்பான், ஆரஞ்சு ஜூஸ் கொடுத்தா கோல்டு அதிகமாயிரும்ல. நான் என்ன சொல்லுவேன், எனக்கு ஹைட்ரேஷன் தான் ரொம்ப முக்கியம், எனக்கு ஹைட்ரேட் பண்ணுங்க, கோல்டுக்கு எப்படியும் கோல்டு தரேன். இல்லைன்னா கோல்டுக்கு இங்க பாருங்க, கோல்டுக்கு கிடைக்கிற எல்லா காஃப் சிரப்பும் எக்ஸப்ட் ஃபார் வீசிங் தவிர காஃப் கோல்டுக்கு கிடைக்கிற எல்லா மருந்துமே சிம்டம் சப்ரஸ் பண்றதுதான், நோயை அது கியூர் பண்றது இல்ல. என்ன டாக்டர் எனக்கு புரியல அப்படின்னு கேக்குறீங்களா? சிம்டம்னா இருமல சளியா வருது இல்லையா, அந்த செக்ரீஷனை கம்மி பண்ணும், இருமல் இருமா காஃப் சப்ரஸ் பண்ணும், மூளையில இருந்து தான் அந்த ரிஃப்ளெக்ஸ் வரும், அதை சப்ரஸ் பண்ணும், அவ்வளவுதான். ஒரு நாள் 2 நாள். எதுக்கு? இது உங்களுக்கு டிஸ்டர்பிங்கா இருக்கு, உங்களையே முடியாம என்ன தூங்கவே விட மாட்டேங்குது அப்படிங்கறதுனால எடுத்துக்கிற மருந்து தான். சோ அதை தொடர்ச்சியா எடுத்துக்கிட்டா உங்களுக்கு வெல்பீயிங்லாம்